當天相識的你，始終相信緣。நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம சென்னை கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் ஒரு ஃபிஷ் லவர்ஸ் அப்படின்னா, நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா இந்த இடத்துக்கு கட்டாயமாக ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இங்கே வந்து நிறைய கடை இருக்குது, ஆனால் இன்னும் கடை நிறைய வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சில டைமிங்கில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் நல்லா இருக்குது, ஹேண்ட் பிக்டாக வச்சுருக்குறாங்க, ப்ரைஸஸும் ரீசனபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை இங்கே விசிட் பண்ணுங்கள். வாங்க, இங்கே என்ன மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குதுன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.帶着幸運大步尋你前路，長長夜的街燈照亮我的心，晚風輕輕地送走我憂愁。இந்த வண்ண மீன் வர்த்தக மையம் வந்தீங்க அப்படின்னா, இங்கே கியாட்ஸ் அக்வேரியம்னு ஒரு அக்வேரியம் இருக்குது. இங்கே நீங்கள் வரும்போது இங்கே உங்களுக்கு ஃபிஷ்லேருந்து ஃபிஷ் டேங்க், ஃபிஷ் அசசரிஸ் வர ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபிஷ் குவாலிட்டி நல்லா இருக்குது. அதுமாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபிஷ் நல்லா பிடிக்கும். நான் சொன்ன மாதிரி ஃபிஷ் செட்டு நீங்கள் மொத்தமாக வாங்க போகிறீங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்தாலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபிஷ் டேங்க், ஃபிஷ் பம்ப்பு, ஃபிஷ் டாய்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். வந்து விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு.就算千沒有不捨，也不必請你再問，望着我，陪着我好嗎？誰為了你力遍崎嶇，換來幸福？誰為了你活得開心，希望留下？誰為了你不改心意，送去溫暖？當天相識的你，始終相信緣分牽掛，帶着幸運大步尋你前路，長長夜的街燈照亮我的心，晚風輕輕地送走我憂愁。就算千沒有不捨，也不必請你再問，望着我，陪着我好嗎？誰為了你力遍崎嶇，換來幸福？誰為了你活得開心，希望留下？誰為了你不改心意，送去溫暖？抬頭望窗外的樂園，仍像講未完的故事，淚水經已沾濕枕頭，有苦有甜也嘗盡了。நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னா, நம்ம பாடி பிரிட்ஜிலேருந்து டுவர்ட்ஸ்
வண்டி போது பாருங்கள், பாலத்தில் வண்டி போது பாருங்கள். பாடி பீச் டுவர்ட்ஸ் வில்லிவாக்கம். நீங்கள் அந்த பிரிட்ஜில் இருந்து இங்கே பார்த்தாலே உங்களுக்கு வண்ணமீன் வர்த்தக மையம் தெரியும். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா என்ட்ரி டோக்கன் உண்டு, பார்க்கிங் டோக்கன் உண்டு. ஸோ நீங்கள் அந்த டோக்கன் வாங்கிட்டு பார்க்கிங்க்கு உங்களுக்கு பெரிய இடம் இருக்குது. ஸோ நீங்கள் காரில் வந்தாலும் சரி, நீங்கள் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் நல்லா இருக்குது.